எர்த்குவேக் நிலநடுக்கம் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. டர்க்கி, சிரியாவில் மிகப்பெரிய எர்த்குவேக் வந்து நிறைய மக்கள் இறந்து போயிருக்காங்க. நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. இதே போல் இந்தியாவிலேயும் நிறைய எர்த்குவேக்ஸ் வந்திருக்கு. லாஸ்ட்டு 50 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 45 எர்த்குவேக்ஸ்க்கு மேலே வந்திருக்கு. இதில் ஸ்ட்ராங்கஸ்ட் எர்த்குவேக் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் 2001 வந்த புஜ் அப்படின்ற எர்த்குவேக் தான். இது ரிக்டர் ஸ்கேலில் 7.7 மேக்னிடியூடில் பதிவாயிருக்கு. இந்த எர்த்குவேக்கில் பார்த்தீங்கன்னா 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. 1,50,000 பேருக்கு மேலே அடிபட்டிருக்கு. குஜராத் எப்பயுமே நிறைய எர்த்குவேக்ஸ் வந்து பாதிக்கப்பட்ட இடம் தான். அதே மாதிரி இந்தியாவில் மற்ற ஸ்டேட்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், ஜம்மு அண்ட் காஷ்மீர், பீகார் இதெல்லாம். லீஸ்ட் அஃபெக்டட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், கர்நாடகா இதெல்லாம் ஸ்லைட்லி லெஸ் அஃபெக்டட் ஸ்டேட்ஸ்.